என் அன்பார்ந்த நண்பர்களே, என்னுடைய பெயர் டாக்டர் ஏ. முகமது கையாசுதீன். நான் கடந்த 32 வருடங்களுக்கு மேலாக மாற்றுமுறை மருத்துவத்தின் மூலம் சிகிச்சை அளித்து வருகிறேன். ஹோமியோபதி மருத்துவ முறை என்பது மாற்றுமுறை மருத்துவ முறைகளில் ஒன்று. கடவுளின் அருளால் இன்று நான் உங்களுக்கு விக்கல் எதனால் ஏற்படுகிறது, அதனை குணப்படுத்தும் ஹோமியோபதி மருந்துகளை பற்றி கூறப்போகிறேன். விக்கல் என்பது உதரவிதான தசையின் தன்னிச்சையான சுருக்கங்கள், அதைத் தொடர்ந்து குரல் நாண்கள் திடீரென மூடப்படுதல் என பல்வேறு காரணிகளால் ஏற்படலாம். எரிச்சல், மிக விரைவாக சாப்பிடுவது, காரமான அல்லது சூடான உணவுகளை உட்கொள்வது அல்லது கார்பனேற்றப்பட்ட பானங்களை குடிப்பது உதரவிதானம் அல்லது பிரெனிக் நரம்புகளை எரிச்சலடையச் செய்து விக்கல்களை தூண்டும். அதிகப்படியான உணவு, அதிக உணவை உட்கொள்வது உதரவிதானத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்தி விக்கல்களுக்கு வழிவகுக்கும். உணர்ச்சி காரணிகள், மன அழுத்தம், பதட்டம் அல்லது உற்சாகம் வேகஸ் நரம்பை தூண்டி விக்கல்களுக்கு வழிவகுக்கும். வெப்பநிலை மாற்றங்கள், வெப்பநிலையில் விரைவான மாற்றங்கள், அதாவது சூடான சூப் மற்றும் குளிர்பானத்தை உடனுக்குடன் உட்கொள்வது போன்றவை விக்கல்களை தூண்டும். இரைப்பையுணவு குழாய் ரிஃப்ளக்ஸ் நோய், GRD சோகஸ்மைலி ஆசிட் ரிஃப்ளக்ஸ் உதரவிதானத்தை எரிச்சலடையச் செய்து விக்கல்களை ஏற்படுத்தும். மருந்துகள், ஸ்டெராய்டுகள் அல்லது மயக்க மருந்துகள் போன்ற சில மருந்துகள் பக்க விளைவுகளாக விக்கல்களை ஏற்படுத்தலாம். விக்கல்களுக்கான ஹோமியோபதி வைத்தியம் அடிப்படை காரணங்களை கண்டறிந்து நிவாரணம் அளிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. பொதுவான ஹோமியோபதி வைத்தியம் பின்வருமாறு: அதிகப்படியான உணவு, அதிகப்படியான மது அருந்துதல் அல்லது காரமான உணவுகளால் ஏற்படும் விக்கல்களுக்கு நக்ஸ் ஓமிகா 200 6 மாத்திரைகள் 4 மணி நேரத்திற்கு ஒரு தடவை சாப்பிடவும். வாயு, வீக்கம் மற்றும் செரிமான பிரச்சனைகளுடன் கூடிய விக்கல்களுக்கு லைகோபோடியம் 200 6 மாத்திரைகள் 4 மணி நேரத்திற்கு ஒரு தடவை சாப்பிடவும். உணர்ச்சி மன அழுத்தம் அல்லது துக்கத்தால் தூண்டப்படும் விக்கல்களுக்கு இக்னேஷியா 30 6 மாத்திரைகள் 6 மணி நேரத்திற்கு ஒரு தடவை சாப்பிடவும். உணவு விஷம் அல்லது இரைப்பை அழற்சி தொடர்பான விக்கல்களுக்கு ஆர்சனிகம் ஆல்பம் 30 6 மாத்திரைகள் 4 மணி நேரத்திற்கு ஒரு தடவை சாப்பிடவும். விக்கலில் அஜீரணம் மற்றும் குளிர்பானங்கள் மீது ஆசை இருந்தால் பல்சட்டிலா 30 6 மாத்திரைகள் 4 மணி நேரத்திற்கு ஒரு தடவை சாப்பிடவும். குளிர்ந்த நீரை குடிப்பது அல்லது காகிதப் பையில் சுவாசிப்பது போன்றவை விக்கல்களில் இருந்து நிவாரணம் அளிக்கும். விக்கல் நீண்ட காலத்திற்கு நீடித்தால் சிகிச்சைக்காக மருத்துவரை அணுகவும். இதுவரை பொறுமையுடன் இருந்து தெரிந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. எனவே இந்த பதிவினை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்தவும். இதனை லைக் செய்து உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் ஷேர் செய்யவும். மேலும் இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து உங்கள் நோட்டிபிகேஷனில் தெரிந்து கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மணி பட்டனை அழுத்தி அதில் ஆல் என்ற எழுத்தை கிளிக் செய்யவும். எனவே தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்த்து பயனடையுங்கள்.